நீ மோதி பாரு மாட்ட பெத்த புள்ளைய நினைக்கிறோம் இந்த கொடுமை செய்ய எப்படி மனசு வரும் இதன் பின்னே உள்ள சர்வதேச அரசியல் வியாபாரத்திற்காக நடந்திடும் வெறிச்செயல் இந்த விளையாட்டை தடை செய்தால் நாட்டு மாடு அழியும் வெளிநாட்டு நிறுவனங்கள் வியாபாரம் பெருகும் அறியாத தமிழா உன் அறியாமை பிள்ளையால் உன் அடையாளம் இழந்தால் நீ மெதுவாக அழிவாய் அடையாளம் இழந்தால் உன் தாய் நாட்டில் நீயும் ஒரு அகதியை மாறிடுவாய் இது மாட்ட பத்தின பிரச்சனை இல்லவா நாட்ட பத்தின பிரச்சனைடா நாட்டின் பொருளாதாரமே வீழும் நாமும் எடுக்கணும் பிச்சையடா நீ மோதி பாரு மாட்ட பெத்த புள்ளைய நினைக்க